ஹலோ, உங்களை நான் எப்படியாவது மறுபடியும் மீட் பண்ண நினைச்சேன். நல்ல வேலையே பார்த்துட்டேன். ப்ளீஸ் இப்போதுமே இல்லைங்க, அன்னைக்கு நீங்க ஏன் உங்க குவாலிஃபிகேஷனை குறைச்சு சொன்னீங்க? அதுவா, அந்த வேலை உங்களுக்கே கிடைக்கணும்னு சொன்னேன். தேங்க்யூ சித்ரா. தன்னை தானே தாழ்த்திக்கிட்டு கூட நீங்க உயர்த்திக்கிட்டீங்க. புகழ்ந்து பேசும்படி அப்படி நான் என்ன செய்துட்டேன்? தன்னை விளம்பரப்படுத்திக்காம பிறருக்கு உதவி செய்யறதை விட உயர்ந்து வேற என்ன இருக்க முடியும்? ஏழைக்கு உதவி செய்யணும்னு ஒரு ஏழைக்குத்தான் தோணும். நீங்களும் ஒரு ஏழை தான் இல்லையா? என் மகன் ஒரு ஏழை பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்றான். என்னங்க? ஆமா, முன்பின் தெரியாத நீங்க எனக்காக வேலையை விட்டு கொடுத்தீங்க. ஆனா உயிருக்கு உயிரான நண்பனா இருந்த ஒருத்தன் என்னை வேலையவே நீக்கிட்டான். யார்? ரவி பேர். கேவலம் ஒரு பெண்ணின் காதலுக்கு என்னை கைவிட்டான். துரோகி. அதனால என் வாழ்க்கையே பாலைவனமாயிட்டு. அது எதுவா இருந்தால் அதையே நினைச்சு நீங்க வாழ்க்கையில நம்பிக்கை இழக்க கூடாது. இல்ல சித்தா, நான் எவ்வளவோ மறக்க முயற்சி செய்தோம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்னால மறக்கவே முடியல. நண்பர்களுக்குள்ள விரோதம் ஏற்படுறது சகஜம், அதை பாராட்ட கூடாது. பெரியவங்க ஒண்ணு தான் இயற்கை. ஆனா அவன் இஷ்ட துரோகம் மன்னிக்க முடியாது சித்தா. எதுவா ஏதாலும் மன்னிச்சு மறக்கதான் பெருந்தன்மை. ஏன் சித்தா, எனக்காக நீங்க வேலையை விட்டு கொடுத்தீங்க. இனிமே நீங்க என்ன செய்வீங்க? எனக்கு வேலை வேட அவசியமே இல்லை. என்னது? வேலை அவசியம் இல்லையா? இல்ல இல்ல, என் வீட்லயே சின்ன டைலரிங் ஷாப் இருக்கேன். அது வர வருமானமே எனக்கு போதும். அப்போ உங்களை வீட்லயே வந்து பார்க்கலாம். வீட்லயா? ஆமா. வீடு எங்க இருக்குது? வீடு வந்து இதோ இப்படி நேராப்பா ஒரு 8 வீடு தள்ளி அங்க ஒரு டைலரிங் ஷாப் இருக்கு. அதுதான் என் வீடு. தட்ஸ் ஆல் ரைட். ஐயா கடை தானே அடையாளம் கண்டுபிடிச்சு. அப்போ நான் அப்புறமா வர்றேன். வரீங்களா? வாங்க. யாரடி அது? வந்தியா? உனக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்து உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும்டி. நீ ஒரு ஏழை டெய்லர்னு போய் சொல்லி என் வீட்டு அட்ரஸ கொடுத்துட்டு எல்லாம் கேட்டுதான் இருந்தேன். இப்ப காதல் விளையாட்டுக்கு என் வீடு கிடைச்சிதா? அது இல்லடி. வந்து இந்த சொத்து யாருக்கு? இதுவும் அந்த மன்மதனுக்கு தானே? போய் குறும்ப. இது பாம்பேல இருக்கிற எங்க அண்ணாவுக்கு.